ஹாய் கைஸ், வெல்கம் டு ட்ரிபிள் லிமிட்டர். நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹார்ஸ் பவர்னா என்ன, டார்க்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஹார்ஸ் பவர்னா இன்ஜினோட டாப் ஸ்பீடு அண்ட் ஆக்சிலரேஷன் மட்டும்தான் அது முடிவு பண்ணும். அதே டார்க்னா எவ்வளோ வெயிட் எவ்வளோ லோடை வந்து இழுத்துட்டு போதோ அதுதான் நம்ம டார்க்குன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு கார் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5000cc கார் இருக்குது, ஒரு அதே மாதிரி 5000cc ட்ரக்குன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ 5000cc கார் வந்து காரோட ஹார்ஸ் பவர் வந்து ஒரு 500 ஹார்ஸ் பவர் இல்லைனா 600 ஹார்ஸ் பவர் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனோட டாப் ஸ்பீடு வந்து 300 350 அது மாதிரி இருக்கும். 0 to 100 வந்து ஒரு 2.5 செகண்ட்ஸ்லேருந்து 3 செகண்ட்ஸ்குள்ளார ரீச் பண்ணிடும். ஆனால் காரால் வந்து ஒரு 10 டன்னு 20 டன்னு அது மாதிரி லோடை வந்து கேரி பண்ணிட்டு போக முடியாது. அதுவே ட்ரக் வந்து டார்க் அதாவது ஹார்ஸ் பவர் வேல்யூ வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு 180 200 ஹார்ஸ் பவர் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதனுடைய டார்க் வேல்யூ வந்து 700 நியூட்டன் மீட்டர் டார்க்கு 800 நியூட்டன் மீட்டர் டார்க்கு அப்படின்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால தான் அதில் வந்து 20 டன்னு 30 டன்னு 40 டன்னு அப்படி அதிகமான வெயிட்டே இழுத்துட்டு போகுது. ஓகேங்களா? இப்போ ஹார்ஸ் பவர் எப்படி அதிகமாகுதுன்னா, போர் டயாமீட்டர் வேல்யூ வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணோமா ஹார்ஸ் பவர் வேல்யூ அதிகமாகும். அதுவே ஸ்ட்ரோக் லென்த் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணோமா டார்க் வந்து அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.